வணக்கம் நண்பர்களே. இப்பொழுது நாம் பேசும் தலைப்பு வெள்ள நீர் பாதுகாப்பு. திடீர்னு ஊரெல்லாம் வெள்ளம் வந்துடுச்சு, அடை மழை பொழியுது, ஊரெல்லாம் வெள்ளம் வந்துடுச்சு, தண்ணியை வெளியேற்ற முடியல. அதுக்கு நம்ம என்ன செய்வோம்? என்ன செய்யறதுன்னு தெரில, வெயிட் பண்ணுறோம், அதுவாக வடிஞ்சு போகுது. சில பேர் தமிழ்நாட்டில் சில அரசு அதிகாரங்கள் ஜேசிபி மூலிமா முன்ன பின்ன போயிட்டு இருந்தாங்க, காமெடியெல்லாம் பண்ணிட்டுருந்தாங்க. அதை விட்டுட்டு எனது நண்பர் ஒருவர் இப்போது திடீர்னு வெள்ளம் வந்துருச்சுன்னா ஊருக்குள்ளே அந்த வெள்ளை தண்ணியை மண்ணுக்கு கீழே பூமிக்கு அடியில் இந்த நிலத்தடி நீர் இருக்கு இல்லைங்களா, அதில் கொண்டு போய் சேர்த்துறது எப்படின்னு எளிமையான முறையில் ஆராய்ச்சி பண்ணி பதில் சொல்கிறாரு. போரிங் தண்ணியில் தண்ணி எடுக்கிறோம் இல்லையா, ஒரு சின்ன ப்ராசஸ் பண்ணால் போரிங் தண்ணி வழியாக வெளியில் இருக்கிற தண்ணியை போருக்குள்ள அனுப்பிச்சிடலாம். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். பார்த்து முடித்தோடனே நான் மீண்டும் உங்களுக்கு இதை வச்சு நாம் எப்படி இனிமேல் நமது நாட்டை ஊரை வெள்ளத்துலேருந்து காப்பாற்றுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ அந்த வீடியோ பாருங்கள். இதை பாருங்கள், இது ஒரு 200 அடி ஆழமுள்ள போர்வெல்லு. இதில் இப்போ மோட்டார் போட்டு இந்த தண்ணி இறச்சிக்கிட்டு இருக்கோம். எல்லா பம்பு செட்லேயும் இந்த டெலிவரின்னு சொல்கிற இந்த இது வரைக்கும் இருக்கும். இதுக்கு இந்தாண்ட ஒரு 4 மீட்ரு ஓஸு, வேறு ஒன்றும் பெரிய செலவு இல்லைங்க. இப்போ வாய்க்காலில் தண்ணி இறச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த தண்ணியை மழை காலத்தில் அதிகமாக இந்த வயவெளியில் பேஞ்சி இந்த வாய்க்கால் வழியாக தான் வடியும். அந்த நேரத்தில் இந்த பைப்பை இறக்கி வை பாலாஜி, இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே மூழ்க வச்சுட்டு மோட்டாரை இங்கே பாருங்கள், மோட்டாரை ஆஃப் பண்ணிவிட்டேன். அவ்வளோ இது வரைக்கும் தான் நமக்கு கரண்ட்டு தேவை. இதுக்கு இந்தாண்ட இது எத்தனை நாளாக இருந்தாலும் தண்ணி பாட்டே வந்துக்கிட்டு இருந்ததுன்னா இந்த ஓஸு தண்ணியை அது பாட்டே உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். இது பாருங்க, நல்லா முழுவை சுழி தெரியுதுங்களா, தண்ணி உள்ளே போயிட்டுருக்கு. அதாவது ஒரு நிமிஷத்துக்கு 200 லிட்டர் தண்ணி, ஒரு மணி நேரத்துக்கு 12,000 லிட்டர், ஒரு நாளைக்கு 2,88,000 லிட்டர் தண்ணி பூமியின் அடி ஆழத்துக்கு, அதாவது 200 அடி ஆழத்துக்கு. இதே இன்னொரு பம்பு போர்வெல்ல 300 அடி இருந்ததுன்னா 300 அடிக்கும் போகும். இந்த சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணுனா எதிர்காலத்தில் தண்ணீர் தேவைங்கிற பற்றாக்குறைங்கிற இதுக்கே வேலை இல்லை. பாருங்க, இதில் அந்த வாய்ப்பகுதியில், இந்த ஓசனுடைய வாய்ப்பகுதியில் நைலான் வலையை கட்டி உள்ளே போட்டால் போதுங்க, வேறு ஒன்றும் செய்ய வேணாம். ஒவ்வொரு நாளும் காலையில் வந்து தூசிகள் வந்து அந்த வாயை அடைச்சிருக்குதான்னு பார்த்து அதை மட்டும் எடுத்து விட்டால் போதும். திரும்பவும் ஒவ்வொரு நாள் காலையிலையும் ஒரு 10 நிமிஷம் மோட்டாரை போட்டு விட்டிங்கன்னா கொஞ்சம் குழம்பெல்லாம் தண்ணி வரும். அதாவது இங்கேருந்து போன குழம்பெல்லாம் திருப்பி வெளியில் வந்துடும், அப்புறம் தெளிஞ்ச தண்ணியாக வரும். இந்த ஒரு போர்வெல் மூலமாக ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 3 லட்சம் லிட்டர் தண்ணியை உள்ள பூமிக்கு உள்ளே அனுப்ப முடியும் என்றால், தமிழ்நாட்டில் இருக்கிற லட்சக்கணக்கான போர்வெல்கள் மூலம் இந்த அதிகமாக தண்ணீர் கிடைக்கும் பொழுது இந்த சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணி மழை நீர் ஒரு சொட்டு கூட கடலுக்கு போய் கலக்காமல் அவ்வளவு தண்ணியும் பூமிக்கு அடியில் இருக்கிற இந்த மணல் படுகையில் சேர்த்து வச்சிட்டோம்னாக்கா எதிர்காலத்தில் தண்ணீர் பஞ்சமே இருக்காது. இந்த அடி ஆழத்திலேருந்து உறிஞ்சப்பட்ட தண்ணீரை நிரப்பாமல் ஒரு காலத்துலேயும் கிணத்துலேயும் ஏரியிலையும் குளத்துலேயும் தண்ணியை நிறுத்தினா கூட நிற்காதுங்க. அவ்வளவு தண்ணியும் ஆவியாக தான் போகும். இதை பார்த்து இதில் உள்ள சாதக பாதகங்கள் இன்னும் என்னை விட படித்த மேதாவிகள் இதை இன்னும் தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணி இன்னும் கொஞ்சம் சுத்தமான தண்ணியாக உள்ளே அனுப்புறதுக்கு செய்வீங்கன்னு எதிர்பார்க்கிறேன். செய்வீங்க கண்டிப்பாக. நொட்டாரம் சொல்கிறவங்களும் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. இதில் உள்ள சாதக பாதகங்களை என்னை விட அறிவாளிகள் தயவு செய்து தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணி உடனடியாக அரசாங்கம் தெரியப்படுத்தினா
எதிர்கால தண்ணீர் தேவைகள் பூர்த்தி அடையும் என்று இதன் மூலம் நம்புகிறேன். இந்த இதில் எனக்கு உதவி பண்ண நண்பர் பாலாஜிக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்தீங்களா எவ்வளோ எளிமையாக இருக்குது. இது ரொம்ப சின்ன விஷயங்க, ஆனால் அது பெரிய லாபங்க. எனவே நாம் இப்போ என்ன பண்ணணும், இந்த வீடியோவை எப்படியாவது உலக மக்களுக்கு எல்லா மொழிகள்லையும் கொண்டு போய் சேர்த்திடணும். ஏன் சேர்த்திடணும்னா, இந்த மாதிரி ஒரு அறிவு இருக்குதுன்னு யாருக்கு தெரியாதனால நம்ம கோடிக்கணக்காக பணம் செலவு பண்ணுறோம். நிறைய ஊர் நிறையா பில்டிங் இடிஞ்சு விழுகுது, நிறைய பொருளாதார பாதிப்பு வருது. இந்த ஒரு அறிவு இருந்தால் அந்தந்த ஊரில் இருக்கிறவங்க உடனே இந்த அறிவை பயன்படுத்தி தண்ணியை வடிச்சிடலாமா இல்லைங்களா? எனவே எப்படியாவது இந்த வீடியோவை உலக மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருங்க. இது ஒன்று எனது கோரிக்கை. ரெண்டாவது, இப்போவே அரசாங்கம், சமூக ஆர்வலர்கள், இல்லை இந்த என்ஜிஓக்கள், ப்ரைவேட்டு கம்பெனிகள், இவங்கெல்லாம் என்ன பண்ணணுன்னா, எல்லோரும் இந்த போரிங் மோட்டர் இருக்கு இல்லைங்களா, இந்த போரிங் மோட்டரை ஒரு மொட்டை மாடியிலையோ இல்லை கொஞ்சம் உயரமான இடத்துலையோ வச்சுக்கணும். ஏன்னா தண்ணி போரிங் மோட்டர் மேலே விழுந்துருச்சுன்னா மோட்டர் வேலை செய்யாது. இப்போவே பிளான் பண்ணி ஒரு மோட்டரையாவது கொண்டு போய் மேலே வச்சிடணும். இதுக்கு ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறதுக்கு அதிகமாக செலவாகாதுங்க. கோடிக்கணக்கான ஒரு ஃபேக்ட்ரி தண்ணியில் மூழ்கி இருந்தால் உடனே தண்ணியை வெளியெடுத்தால் நமக்கு லாபம் வருமா இல்லையா? அதுக்கு செய்யலாமா இல்லையா? அந்த ஒரு ஃபேக்ட்ரி தண்ணியை வெளியெடுக்கிறதுனால ஊரை காப்பாற்றலாமா இல்லையா? எனவே எல்லா ப்ரைவேட் கம்பெனிலையும் நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு ஒரு வலியுறுத்தி போரிங் மோட்டர் உயரமான இடத்துல வச்சு நல்ல நீளமான ஓஸ் முதல்ல ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா, திடீர்னு வெள்ளம் வந்தால் உடனே வெள்ளம் வந்தால் கரண்ட் கட் ஆகிரும் பொதுவாக. அப்போ என்ன பண்ணணும், வெள்ளம் ஏறுதுன்னு தெரிஞ்சாவே டக்குன்னு மோட்டரை போட்டுட்டு, அதான் கரண்ட்டே இல்லாமல் தானே தண்ணி உள்ள அனுப்புகிறோம், மேலே ஏறக்கு மட்டும்தானே, கொஞ்ச நேரம் மட்டும்தானே கரண்ட்டு தேவைப்படுது. அப்போ என்ன பண்ணணும், உடனே அந்த மோட்டரை போட்டு இந்த தண்ணியை உடனே உள்ளே அனுப்பிச்சி விட்டுட்டு உட்காந்துட்டோம்னா தண்ணி வடிச்சிடலாங்க. அருமையான திட்டம், தெரிஞ்சு வச்சுக்கலாமே, கண்டிப்பாக பயன்படும். எனவே இந்த திட்டத்தை எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். எல்லோரும் அதை ஒரு வெள்ளம் வரும் பொழுது இதை செஞ்சு நாம் நம்மளை காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிற இந்த விஷயத்தை கூறிய இந்த நண்பர், அவர் பேர் தெரியல, எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ வந்துச்சு, ரொம்ப நல்ல வீடியோ வரதுனால உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த நல்ல உள்ளம் எங்கே இருந்தாலும் எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள்கிட்ட இன்னும் வேறு ஐடியா இருந்தால் நாங்கள் கேட்டு உங்கள் பேரோட நாங்கள் ஊரோட ஒளிபரப்புகிறோம். இப்போ எனக்கு உங்கள் பேர் தெரில, ஊர் தெரில, ஆனால் நல்ல விஷயமா இருக்குது. சிறந்த பணி, உங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை எனக்கு அனுப்பிச்சுடுங்க, நம்ம உலகத்துக்கு சொல்லுவோம். இப்படிக்கு ஹீலர் பாஸ்கர். மேலும் விவரங்களுக்கு www.anatomictherapy.org அடிக்கடி பாருங்கள். நன்கொடை கொடுக்க விருப்பம் இருக்கிறவங்க கூகுள் பே, ஜிபேயில் 8870666966 அப்படிங்கிற எண்ணுக்கு நீங்கள் கொடுக்கலாம். 9500655548 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நல்ல பொருட்களை வாங்கி வீட்டில் பயன்படுத்துங்கள்.